Hello students, this is Iqbal. 11th standard physics பார்த்துட்டு இருக்கோம். இதில் இப்போ measurement of mass பார்க்குறோம். ஓகே, ஸோ மாஸ்னா என்ன அப்படின்னா ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து இதில் மேட்டர் அப்படின்னா என்னங்கிறது உங்களுக்கு ஃபஸ்ட்டு தெரியணும். மேட்டர் அப்படிங்கிறது வந்து என்னென்னா ஒரு இதுக்குன்னு ஒரு மாஸ் இருக்கும். ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்களேன். ஒரு பாயிண்ட் வந்து இந்த ஸ்பேஸில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவை ஆக்குப்பை பண்ணியிருக்கா. ஸோ அது ஆக்குப்பை பண்ணிருச்சுன்னா கண்டிப்பாக அதுக்கு என்ன இருக்கும், ஒரு மாஸ் இருக்கும். அதான் மேட்டர் அப்படின்னு சொல்கிறது. ஒரு மேட்டர் அப்படிங்கிறது பார்ட்டிக்கலால் ஆனது, நிறைய பார்ட்டிக்கலால் ஆனது ஒரு மேட்டர்னு கூட சொல்லலாம். ஓகேவா? இப்போ நம்ம ஜென்ரலாக வந்து சால்ட்டு வாட்டர் இருக்குதுன்னு வச்சுங்களேன். சால்ட்டு ஒரு சாலிட் ஸ்டேட்டில் இருக்கிற ஒரு மேட்டர், வாட்டர் வந்து லிக்விட் ஸ்டேட்டில் இருக்கிற ஒரு மேட்டர். அப்போ மேட்டர் அப்படிங்கிறது ஸ்பேஸில் குறிப்பிட்ட ஏரியாவை ஆக்குப்பை பண்ணி இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் தான் மேட்டர். ஓகேவா? அப்போ மாஸ்னால் என்ன அப்படின்னா the fundamental property of matter that represent the amount of matter present in an object. அப்போ ஒரு ஆப்ஜெக்ட்குள்ள எவ்வளோ மேட்டர் இருக்குது அப்படிங்கிறது தான் அதோடைய மாஸ். மாஸ் ஆஃப் எ பாடி இஸ் டிஃபைன் as the quantity of matter contained in a body. ஒரு பாடிக்குள்ளே எந்த அளவுக்கு மேட்டர் இருக்குது, எவ்வளோ அமௌண்ட், குவான்டிட்டினா அமௌண்ட்டு தான் இருக்கோ அதான் வந்து நம்ம என்னென்னு சொல்கிறோம், மாஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இது வந்து இதோடைய எஸ்ஐ யூனிட் வந்து கிலோகிராம். ஓகே, ஸோ இதில் முக்கியமான பாயிண்ட் வந்துன்னா மாஸ் வந்து டெம்பரேச்சர்னாலேயோ ப்ரெஷர்னாலேயோ இல்லைனா அது இருக்கிற இடத்துனாலேயோ, லொக்கேஷன் ஆஃப் த பாடி, அதனால அது பாதிக்கப்படாது. அதான் சொல்கிறாங்க, இட் டஸ் நாட் டிபெண்ட் ஆன் டெம்பரேச்சர், ப்ரெஷர் அண்ட் லொக்கேஷன் ஆஃப் த பாடி இன் ஸ்பேஸ். ஸோ இது டெம்பரேச்சர் அண்ட் ப்ரெஷர் அண்ட் லொக்கேஷன் ஆஃப் த பாடினால இதில் எந்த ஒரு இதுவும் இது டிபெண்ட் பண்ணி இல்லை. இந்த மாஸ் வந்து டெம்பரேச்சரையோ ப்ரெஷரையோ இருக்கிற இடத்தையோ வச்சு அது டிபெண்ட் பண்ணி இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம், டெம்பரேச்சர்னால அதில் எந்த சேஞ்சஸ் இருக்காது, ப்ரெஷர்னால எந்த சேஞ்சஸ் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஓகே, மாஸ் ஆஃப் பாடி இஸ் இந்த மாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எலக்ட்ரான் அப்படி எலக்ட்ரானோடைய மாஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது, 9.11 10⁻³ கிலோகிராம். அப்போது எப்படின்னா 9/11 இருக்கா, அது கீழே 1 பக்கத்தில் 31 போட்டு டிவைட் பண்ணால் எவ்வளோ வரும் ஆன்சர். அந்த அளவுக்கு சின்ன மாஸ்லேருந்து டு த ஹியூஜ் மாஸ் ஆஃப் த நோன் யூனிவர்ஸோடைய மாஸ் வந்து 10⁻55 kg. அது 1 பக்கத்தில் மொத்தம் 55 ஜீரோஸ் போட்டால் அந்த அளவுக்கு மாஸ் வரைக்கும் இருக்குது. அப்படி வேரி ஆகுது, ரொம்ப சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. ஓகே, த மாஸ் ஆஃப் an object is determined in kilogram using common balance like the one used in the grocery shop. இப்போ க்ரோசரி ஷாப்பில் வந்து நம்ம வந்து எப்படி நம்ம இப்போ ஒரு பொருள்லாம் வாங்குகிறோம் அப்படின்னா அதில் பேலன்ஸ் இந்த மாதிரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஓகேவா? ஸோ கிலோகிராமில் தான் நம்ம சொல்லுவோம். இப்போ 1 கிலோ வேணுன்னா இந்த சைடு 1 கிலோ ஒரு பொருள் வைப்பாங்க, அதுக்கு ஒரு இடக்கல்ல வைப்பாங்கன்னு வச்சுக்கோமே. இந்த சைடு அதுக்கு ஈக்குவல் அமௌண்ட் ஆஃப் திங்ஸ் வந்து இதில் வைப்பாங்க. அப்போ ரெண்டுமே ஈக்குவலாக இருந்தால் அதான் பேலன்ஸ், காமன் பேலன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? So determine kilogram using the common balance like the one used in the grocery shop. Okay, for measuring larger masses like the planets, stars, we make use the gravitational method. அது என்ன gravitational method அப்படின்னா, இப்போ பிளானட்டோடைய மாஸ் வேணும் அப்படின்னா நான் எப்படி கண்டுபிடிப்போம் இருக்குது, உங்களுக்கு லெசனில் இருக்குது, அதனால் எனக்கு லைட்டாக அங்கே சொல்லிவிட்டு போகிறேன், பின்னாடி உங்களுக்கு நல்லா புரியும். இப்போது எர்த்துன்னு வச்சுக்கோங்க இது. சரியா? ஸோ அந்த எர்த்து மேலே ஒரு ஆப்ஜெக்ட் இருக்குதுன்னு வச்சுக்கலாம். அதுக்கு பேர் வந்து எம்னு வச்சிடும் பேர். ஸோ அது மாஸ் வந்து எம். சரியா? இதோடைய மாஸ் வந்து நம்ம கேபிட்டல் எம் அப்படின்னு வச்சுக்கலாமே. ஓகே, சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக வைக்கிறேன், எம்னு வச்சுக்கலாம். ஸோ இதோடைய மாஸ் எம், இதோடைய இது எம். ஸோ இது ரெண்டுக்கும் இடையில் வந்து என்ன இருக்குன்னா கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸ் இருக்கும். சரியா? சாதாரணமாக இந்த ஆப்ஜெக்டில் உள்ள ஃபோர்ஸ் வந்து நம்ம என்ன சொல்லுவோம்னா F = m × a அப்படின்னு சொல்லுவோம். இங்கே a அப்படிங்கிறது டியூ டு கிராவிட்டினால் நம்ம என்ன பண்ண போகிறோம், m × g அப்படின்னு போட்டுக்கிறேன். ஓகேவா? இந்த எர்த்தோடைய மாஸ் வந்து அது கேபிட்டல் எம்மா. ஸோ இந்த ரெண்டு ஆப்ஜெக்ட்டுக்கும் இடையில் என்ன இருக்கும், ஒரு கிராவிடேஷ்னல் ஃபோர்ஸ் இருக்கும்.
அந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் வந்து எதுக்கு இருக்கும் ஈக்குவலாக இருக்குன்னா GM by R ஸ்கொயர் அதுக்கு ஈக்குவலாக இருக்கும். இது வந்து ஒரு ஆப்ஜெக்ட்டு, ஆறுங்கிறது ஒரு ரேடியஸ் ஆஃப் த எர்த், சரியா? ஆறுங்கிறது ரேடியஸ் ஆஃப் த எர்த்து. இந்த ஆப்ஜெக்ட்டுக்கு மேலே உள்ள ஃபோர்ஸ் வந்து மாஸ் இன்ட்டு ஆக்சலரேஷன், மாஸ் இன்ட்டு கிராவிட்டி. ஸோ இதோடைய இது வந்து என்னென்னா இந்த ரெண்டு ஆப்ஜெக்ட்டுக்கு உள்ள இந்த கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் எதுக்கு ஈக்குவலாக இருக்குன்னா இந்த ரெண்டு மாஸையும் மல்டிப்ளை பண்ணால் அதுக்கு டைரக்ட்லி ப்ரொபோஷனலாக இருக்கும். இந்த ரெண்டு மாஸுக்கு இடையில டிஸ்டன்ஸ்க்கு வந்து ஸ்கொயருக்கு இன்வெர்ஸ்லி ப்ரொபோஷனலாக இருக்கும். இதான் அந்த ஃபார்முலா. GM இது ஸ்மால் m, இது கேபிட்டல் M. ஓகேவா? இப்போ ரெண்டு ஃபோர்ஸுமே என்ன ஈக்குவலாக தான் இருக்கும். ஸோ ரெண்டு ஃபோர்ஸையும் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஈக்குவல் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு ஃபோர்ஸ் என்ன சொன்னேன்னா GM by R ஸ்கொயர், இங்கே mg. ஸோ எனக்கு என்ன வேணும் அப்படின்னா M தான் வேணும், மாஸ் ஆஃப் த எர்த்து தான் வேணும். அப்படின்னா ஃபஸ்ட்டு இந்த எம்மையும் இந்த எம்மையும் என்ன பண்ணிடலாம், அடிச்சிடலாம். அப்போது இந்த G இங்கே இருக்கும், இந்த R ஸ்கொயர் கீழே இருக்கா, டிவைடில் இருக்கா, அந்த சைடு போனால் மல்டிப்ளை ஆகிடும். இந்த G கேபிட்டல் G இங்கே டிவிஷனுக்கு வந்துடும். புரியுதா? இந்த எம்மை இந்த எம்மை அடிச்சிட்டேன், இந்த G இங்கே தான் இருக்கும், இந்த R ஸ்கொயர் டிவைடில் இருக்கிறது மல்டிப்ளை ஆகிடும், இந்த மல்டிப்ளை G டிவைட் ஆகிடும். ஸோ இதோட எல்லா வேல்யூவும் நம்மளுக்கு தெரியும். நம்மளுக்கு இதோட இது ரேடியஸ் ஆஃப் த எர்த்து நம்மளுக்கு தெரியும், G எவ்வளோன்னு தெரியும், கேபிட்டல் G கிராவிடேஷனல் கான்ஸ்டன்ட் 6.67 அந்த மாதிரி வேல்யூ தெரியும். அதை வச்சு நம்ம என்ன பண்ணிடலாம், மாஸ் ஆஃப் த எர்த் கண்டுபிடிச்சிடலாம். பின்னாடி டீட்டெயிலாக நம்ம பார்க்க போகிறோம், அதனால இங்கே ஷார்ட்டாக முடிச்சுக்கிறேன். ஓகேவா? ஓகே. ஸோ அதுக்கப்புறம் வந்து ஃபார் மெஷர்மெண்ட் ஆஃப் ஸ்மால் மாசஸ், ஆஃப் அட்டாமிக் சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ். அட்டாமிக் அது என்ன, சப் அட்டாமிக் அப்படின்னா ஆட்டம்குள்ளே இருக்கிறது என்னென்ன இருக்கும், புரோட்டான், நியூட்ரான், எலக்ட்ரான். அதுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்லுவோம், சப் அட்டாமிக் பார்ட்டிகல்ஸ் சொல்லுவோம், புரோட்டான், நியூட்ரான் அண்டு எலக்ட்ரான். ஸோ இதோடைய மாசு நம்ம என்ன பண்ணலாம்னா அதை எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னா மாஸ் ஆஃப் ஸ்பெக்ட்ரோகிராஃப் அப்படிங்கிறத வச்சு தான் கண்டுபிடிப்பாங்க. அந்த ஸ்பெக்ட்ரோகிராஃப் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதில் ஒரு என்ட்ரன்ஸ் இருக்கா, இதில் வந்து அந்த சாம்பிளை வந்து என்டர் பண்ணுவாங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஸ்ட்ராங் எலக்ட்ரான் பீம் சோர்ஸை வச்சு அதை வந்து அயனைஸ் பண்ணுவாங்க. அப்போ அது அயனைஸ் ஆகி இது வழியாக என்ன போகும்போது இங்கே வந்து அந்த அயன்ஸ் வந்து ஆக்சிலேட்டட் ஆகும். ஸோ அதுக்கப்புறம் இங்கே மேக்னெட்டை வச்சு அது டிவைட் பண்ணுவாங்க, அப்படியே பார்த்து மாறும். ஸோ இந்த இடத்துல அது வந்து என்ன, ஒரு லைட் ஒளிருமா, அது ஸ்க்ரீனில் அதோடைய அந்த சப் அட்டாமிக் பார்ட்டிகளோடைய அந்த டாட் மாதிரி தெரியும். ஸோ அதை வச்சு என்ன பண்ணுவாங்க, அதோடைய மாஸை கண்டுபிடிப்பாங்க. ஓகேவா? ஸோ இது உங்களுக்கு இல்லை சப்ஜெக்டில் சொல்கிறேன் காமனாக. அதுக்கப்புறம் சம் வெயிட்டிங் பேலன்ஸ் காமன்லி யூஸ்டு ஆர் காமன் பேலன்ஸ், ஸ்ப்ரிங் பேலன்ஸ், எலக்ட்ரானிக் பேலன்ஸ், இதெல்லாம் நமக்கு தெரியும். ஸ்ப்ரிங் பேலன்ஸ்னால் இந்த மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸ்ப்ரிங் பேலன்ஸ் சொல்லுவாங்க. இது டிஜிட்டலில் இருக்குது, இது சாதாரணமாக இருக்குது. இது மாதிரியும் நம்ம அடிக்கடி பார்க்குறோம் கடையில். இப்போது அதிகமாக யூஸ் பண்ணுறது இதுதான். இப்போ இதெல்லாம் இது அதிகமாக யூஸ் பண்ணுறது இல்லை, இது மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸோ அவ்வளோதான் பேலன்ஸை பற்றி உங்களுக்கு, இது மாஸ் பற்றி உங்களுக்கு இவ்வளோ தான் இருக்குது. ஓகே.